ரொம்ப நாள் என் கூட பழகின ஒரு பெண் தோழிக்கான கவிதை இது. கல்லூரி கலந்தாய்வில் தான் எங்கள் இருவருக்குமான முதல் நட்பு துவங்கப்பட்டது. அப்போது தெரியாது இவள் தவிர்க்க முடியாத சில பக்கங்களை என் வாழ்வில் வந்து நிரப்புவாள் என்று. எல்லோரையும் போலவே இயல்பாகவே தான் சந்தித்துக் கொண்டோம். தயக்கத்தோடு பேசத் துவங்கிய முகநூல் பக்கங்களும், பயத்தோடு பரிமாறிக்கொண்ட தொலைபேசி எண்களும், உரிமையாக எடுத்துக்கொண்ட உணவுகளும் உறவுகளும் என எங்கள் நட்பு வளர்க்கப்பட்டது. வகுப்பறையில் எனது இருக்கைக்கும் அவளது இருக்கைக்குமான இடைவெளி என்னவென்று எனக்கு தெரியும். அதுபோல் எனது நட்புக்கும் அவளது நட்புக்குமான வேண்டிய இடைவெளி என்னவென்றும் அவளுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. எப்போதுமே மகிழ்ச்சியை மட்டுமே பரிசாக கொடுத்தவள். முதல் பரிசும் அவள் கொடுத்ததுதான். முதல் விமான பயணமுமே அவள் பரிசளித்ததுதான். பல தருணங்களில் நாம் மௌனங்களில் மொழிபெயர்க்கப்படுவதைக் கண்டு நானே வாய் பிளந்திருக்கிறேன். நான் துவண்ட போதெல்லாம் தோள் கொடுத்தவள். தொப்புள் கொடி அறுத்து வந்து இன்னொரு தாய்முகம் கொடுத்தவள். அத்தனை பேரழகி அவள். இப்போதெல்லாம் நாங்கள் எப்போதாவதுதான் சந்தித்துக் கொள்கிறோம். ஆம், இப்போதெல்லாம் நாங்கள் எப்போதாவதுதான் சந்தித்துக் கொள்கிறோம். ஆனால் அப்போதும் எப்போதும் போலவே சிந்திக்கிறோம். நாங்கள் எதையோ கொடுத்திருக்கிறோம். ஆனால் ஒருபோதும் இழந்ததாகவே நினைவில்லை. அத்தனையும் அன்பின் வரம். அவள் அன்பு இல்லையெனில் ஆகச்சிறந்த அனுபவங்களையும் நினைவுகளையும் இழந்திருப்பினர். ஆம், அவள் அன்பு இல்லையெனில் ஆகச்சிறந்த அனுபவங்களையும் நினைவுகளையும் இழந்திருப்பினர். இப்படிக்கு வளர்த்தாள் மன்னன். நட்பு மாறும்.